சிட்டுவின் புதிய சிறகுகள். ஒரு பெரிய பச்சை இலையின் மேல் ஒரு சிறிய வெள்ளை முட்டை இருந்தது. அந்த முட்டைக்குள் சிட்டு உறங்கிக் கொண்டிருந்தான். இது ஒரு அழகான தோட்டத்தின் ஆரம்பம். ஒரு நாள் காலை சூரியன் வந்தபோது முட்டை டக் என்று உடைந்தது. உள்ளே இருந்து சிட்டு வெளியே வந்தான். சிட்டு இப்போது ஒரு சிறிய கம்பளிப்பூச்சி. அவனுக்கு பசியாக இருந்தது. சிட்டு அந்த இலையை மொறுமொறு என்று சாப்பிடத் தொடங்கினான். அவன் நிறைய இலைகளை சாப்பிட்டான். சாப்பிட்டு சாப்பிட்டு சிட்டு மிகவும் குண்டாகவும் பெரியவனாகவும் மாறினான். இப்போது சிட்டுவுக்கு மிகவும் களைப்பாக இருந்தது. அவன் உறங்க விரும்பினான். ஒரு பாதுகாப்பான மரக்கிளையை தேடி அவன் மெதுவாக ஊர்ந்து சென்றான். சிட்டு ஒரு நூலைப் போல தன் வாயிலிருந்து இழைகளை எடுத்து தன்னை சுற்றி ஒரு கூடு கட்டினான். அந்த கூட்டிற்கு பெயர் கூட்டுப்புழு. சிட்டு அதன் உள்ளே ஒளிந்து கொண்டான். கூட்டிற்குள் மிகவும் இருட்டாக இருந்தது. சிட்டு அசைவில்லாமல் நீண்ட நாட்கள் காத்திருந்தான். வெளியே இருப்பவர்களுக்கு சிட்டு தூங்குவது போல தெரிந்தது. ஆனால் உள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த கூடு மெதுவாக உடையத் தொடங்கியது. ஒரு சிறிய இடைவெளி வழியாக சிட்டு தனது தலையை வெளியே நீட்டினான். அவன் மெதுவாக வெளியே வர முயன்றான். சிட்டு முழுமையாக வெளியே வந்தான். ஆனால் அவன் இப்போது கம்பளிப்பூச்சி இல்லை. அவனிடம் அழகான வண்ணமயமான சிறகுகள் இருந்தன. ஆனால் அந்த சிறகுகள் இன்னும் ஈரமாக இருந்தன. சூரிய வெளிச்சத்தில் சிட்டு தன் சிறகுகளை உலர்த்தினான். இப்போது அவை பிரகாசமாகவும் உறுதியாகவும் மாறின. சிட்டு மகிழ்ச்சியுடன் தன் சிறகுகளை விரித்தான். அவன் ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சி. சிட்டு வானத்தில் உயரே பறந்து சென்றான். கடவுள் எல்லாவற்றையும் அற்புதமாக படைத்திருக்கிறார். விவிலியம் சொல்கிறது, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.